எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சூட்டுக்கு வந்திருக்கேன், சாப்பிட போகிறேன். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு பார்க்கலாமா? பொங்கல், அப்புறம் ரவை உப்புமா, பூண்டு சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, ஒரு தோசை, அப்புறம் ஒரு வடை, ஒரு இட்லி. இவ்வளவு தான் கொடுத்துருக்காங்க. இதை இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இவ்வளவு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இவ்வளோதான் சொல்லியாச்சு. இவ்வளோதான் சொல்லிட்டல, நமக்கு அது தப்பாக சொல்லிட்டேன். எவ்வளோ கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் இப்படிலாம் சாப்பிடுமா? ஏதாவது ஒன்று தானே செஞ்சு சாப்பிடுவோம். பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நீ என்ன வெறும் வடையை சாப்பிட்டுட்டு இருக்க? இல்லை போதும், சாப்பிட்டுட்டு ஃபுல். இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடல, நான் பார்க்கல. உடம்ப குறைக்கிறீங்க. நான் மட்டும் சாப்பிட்டு குண்டு குண்டு நான் நீங்களாம் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க.